இன்றைக்கி குட்டீஸ் 2 பேருக்கும் ஸ்கூலில் அட்மிஷன் போட போகிறோம். என்னடா இப்போ தான் அட்மிஷன் போடுறாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது ஒரு பெரிய கதை. பசங்களை மெட்ரிக்லேருந்து சிபிஎஸ்சி மாற்றலான்னு பிளான் பண்ணி டிசி எல்லாமே எழுதி கொடுத்து கையோட டிசியும் வாங்கியாச்சு. லாஸ்ட் மினிட்ல குட்டீஸ் 2 பேரும் என்னால் புது ஸ்கூலுக்கு போக முடியாதுன்னு சொல்லவே பழைய ஸ்கூலுக்கே அழைச்சிட்டு போய் மறுபடியும் அட்மிஷன் கேட்டோம். இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் எழுந்திரிக்கலான்னு பிளான் பண்ணி தான் தூங்கினேன். பட் கண்ணு விழிச்சது என்னவோ 8:15க்கு தான். 1.5 மாதமாக பழகுனது திரும்ப கொண்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட் ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. இனிமேல் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர மாதிரி தான் இருக்கும். எழுந்திரிச்சோடனே கடகடன்னு ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு பசங்களுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். எங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட் இந்த காஃபியோடையே முடிஞ்சிருச்சு. ஸ்கூலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறமா எந்த ரூம்னு பார்த்துட்டு கடகடன்னு க்யூவில் நின்று அட்மிஷனும் போட்டுட்டு கையோட புக் ஃபீஸும் கட்டி புக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் யூனிஃபார்மும் வர வழியில் தைக்க கொடுத்துட்டு பசங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர வேண்டியது தான். இன்னையோட அட்மிஷன் ஒர்க்கு முடிஞ்சுதுன்னு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய்.